Assalamualaikum, hi everyone, this is Aisha. இன்னைக்கு நம்ம சேனல்ல தந்தூர் ஓவன் இல்லாமல சிம்பிள் அண்ட் கிறிஸ்பி கார்லிக் பட்டர் நான் தவால எப்படி மேக் பண்றதுன்னு பார்க்கலாம். அண்ட் இதோட பெஸ்ட் காம்பினேஷன் பட்டர் சிக்கன். ஸோ இந்த ரெண்டு ரெசிபியுமே எப்படி வீட்டில் மேக் பண்றது நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஒரு 1 கப் வார்ம் வாட்டர் எடுத்து வச்சிருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சுகர் வந்து வாட்டரில் கரைஞ்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் வந்துட்டு ஈஸ்ட் ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆக ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். ஸோ எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிக்சிங் பவுலில் ஒரு 2 கப் மைதா எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அண்ட் இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அகைன் நம்ம வந்துட்டு கையிலேயே மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட ஈஸ்ட் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இந்த மிக்சரை நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா நீட் பண்ண போகிறோம். இன்கேஸ் நீங்கள் ஈஸ்ட் இல்லாமல் நீங்கள் மேக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்துட்டு தயிர் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு 1/4லேருந்து ஒரு 1/2 கப் எடுத்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறம் தண்ணி. இதே தான் ஆஸ் யூஷுவல் சேமாக நீங்கள் வந்துட்டு டஃப் மேக் பண்ணுற மாதிரி தான் மேக் பண்ணணும். ஆனால் நீங்கள் தயிர் யூஸ் பண்ணும்போது ஒரு 2 மணி நேரமாவது நீங்கள் வந்துட்டு அப்படியே விட்டால் தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா பஞ்ச் பண்ணி நீங்கள் வந்துட்டு நல்லா பிசையணும். ஒரு 8லேருந்து 10 நிமிஷமாவது நம்ம வந்துட்டு கண்டினியூஸாக நீட் பண்ணால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அகெயின் இந்த பவுலுக்கு மூவ் பண்ணிடலாம். நான் இந்த பவுலில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த டஃப்பை நம்ம வந்துட்டு அந்த பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுருவோம். கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு எனி குக்கிங் ஆயில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ட்ரை ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து எனி கிளாத், காட்டன் கிளாத் இல்லைன்னா பிளாஸ்டிக் வேப்பர் வச்சு நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 1 ஹவர் நம்ம அப்படியே விட்டுடலாம். இது நல்லா வந்து டபுள் ஆகி கிடைக்கும். பார்க்கும்போது நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும். அண்ட் மீன் டைம் நம்ம வந்துட்டு பட்டர் சிக்கன் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ பட்டர் சிக்கனுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ண போகிறேன் சிக்கன் பீசஸை. ஸோ நான் இன்றைக்கி வந்து 400 கிராம் சிக்கன் எடுத்துருக்கேன். போன்லெஸ் சிக்கன் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் அது கூட வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு தயிர் யூஸ் பண்ணுறேன். தயிர் யூஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கன். அண்ட் இது கூட வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையும். இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு 1/2 லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிடலாம். 2 டீஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸோ பட்டர் சிக்கனாக இருக்கட்டும் இல்லைனா பன்னீர் பட்டர் மசாலா இருக்கட்டும், கண்டிப்பாக வந்துட்டு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் இந்த கலர் வந்து ஹைலைட்டாக கொடுக்கும். இது வந்து ஒரு நீங்கள் ஓவர் நைட் மேரினேட் பண்ணால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு 30 to 40 மினிட்ஸ் தான் மேரினேட் பண்ண போகிறேன். ஒரு லிட் வச்சு கவர் பண்ணிவிடுங்க, மேரினேட்டில் இருக்கட்டும். அண்ட் மேரினேட் பண்ண சிக்கனை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்துருக்கேன். இது கூட வந்துட்டு 2 டீஸ்பூன் எனி குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் குக்கிங் ஆயில் விட நீங்கள் பட்டர்லேயே ஃப்ரை பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி 2மே எடுத்திருக்கேன். ஸோ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணுறோம். சிக்கனை நீங்கள் மேரினேட் பண்ணும்போது நிறைய கிரேவி இருக்கும், அது வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதுவும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அப்பப்போ நம்ம வந்துட்டு திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு எல்லா பக்கமும் ஈவனாக குக் ஆகும். இது வந்துட்டு ஒரு 80லேருந்து 90% வந்து குக் பண்ணால் போதும். ஃபுல்லாக குக் பண்ண வேண்டாம், ஏன்னா நம்ம வந்துட்டு கிரேவியில் போட்டு அகைன் குக் பண்ண போவோம். ஸோ நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. அண்ட் நம்ம சிக்கன் பீசஸும் பர்ஃபெக்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மூவ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் பவுலுக்கு மூவ் பண்ணதுக்கப்புறம் நிறைய கிரேவி இருக்கும், அது வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம அதிலே தான் வந்துட்டு ஆனியன் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் ஆனியன் வந்து ரஃப்லி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இன்கேஸ் நீங்கள் ஆனியன் வதக்கும் போது ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைனா பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆனியன் வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1 டீஸ்பூன் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். கார்லிக் பேஸ்டோடைய ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு ஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கலாம். அண்ட் இது கூட வந்துட்டு ஒரு 1 டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் யூஸ் பண்ணுறேன். 1 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிடலாம். அகைன் நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இது கூட நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி ஆட் பண்ணுறோம். நான் இன்றைக்கி 4 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது கூட வந்துட்டு ஒரு 10லேருந்து 12 கேஷ்யூ நட் ஆட் பண்ணிடலாம். கேஷ்யூ நட் வந்து நல்லா ரிச்னஸ் இருக்கும்.
அண்ட் நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். அண்ட் தக்காளி சாஃப்ட் ஆகிறதுக்காக நான் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. எங்கேயும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வந்து பர்ஃபெக்டாக ஃபுல்லாக சாஃப்ட் ஆகிடணும். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக கூல் பண்ணிடணும். நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஃபைன் பீஸ் மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அகைன் நான் கடாயில் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சின்னதாக பே லீஃப், பிரிஞ்சி இலை, சின்ன பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அவ்வளோதான். இது கூட நம்ம வந்துட்டு ஃபைனாக பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தா அந்த மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். அந்த வெங்காயம் தக்காளியை வந்து அரைச்சோம்ல அந்த மசாலாவை ஆட் பண்ணிடலாம். இந்த பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பட்டர்லேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் நான் வந்து சுகர் ஆட் பண்ணுறேன். 1 டீஸ்பூன் வந்து கஸ்தூரி மெத்தி வந்து நல்லா கையில் வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அதோடைய வாசனை நல்லா வந்து அதில் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அகைன் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சுகர் ஆட் பண்ணும்போது ஒரு லைட்டாக ஒரு அந்த இனிப்பு தன்மை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பட்டர் சிக்கனாக இருக்கட்டும், பன்னீர் பட்டர் மசாலாக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் நம்மளுடைய ஃப்ரை பண்ண சிக்கன் பீசஸை இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு லிட் வச்சு கவர் பண்ணிவிடுங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்துட்டு மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயும் வந்துட்டு குக் ஆகட்டும். ஸோ ஒரு 4 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சிக்கன் வந்துட்டு பர்ஃபெக்டாக குக் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு 5 டீஸ்பூன் வந்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெஷ் க்ரீம் வந்துட்டு இந்த மாதிரி ரெசிபிக்கெலாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ண வேண்டாம். இது பார்க்க ரொம்ப க்ரீமியாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல வாசனை வருது. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய பர்ஃபெக்ட் அண்ட் டேஸ்டியாக வந்துட்டு பட்டர் சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து இது அப்புறமா சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்துட்டு நான் எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நான் மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு அதுக்காக கார்னிஷ்காக நான் வந்துட்டு லைக் மேலே வந்து அப்ளை பண்ணுறதுக்காக ஒரு 3 டீஸ்பூன் மெல்டட் பட்டர், அது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் சாப் பண்ணி வச்சிருந்த கார்லிக், அப்புறம் கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன், கொரியண்டர் லீவ்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு பக்கம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அண்ட் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் கொஞ்சமாக கீழே வந்துட்டு ஃப்ளார் டஸ்ட் பண்ணிவிட்டு அகெயின் வந்துட்டு 1 minute நான் வந்து நல்லா நீட் பண்ண போகிறேன். அப்போ தான் இன்னும் சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு குட்டி குட்டி பால்ஸ் தான் நான் எடுக்க போகிறேன். எப்படி சப்பாத்தி மாவுக்கு நம்ம வந்துட்டு குட்டி குட்டி பால் எடுப்போமோ அதே மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்துட்டு ஓவல் ஷேப் வந்துட்டு ரோல் பண்ண போகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணும்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப் வந்து ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் என்னுடைய குக்கிங் அப்டேட்ஸ் தெரியணுன்னா ரெகுலர் அப்டேட்ஸு நீங்கள் ஐஷாஸ் பேண்ட்ரி இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக அதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு வாட்டர் வந்து அப்ளை பண்ணணும். நான் கொஞ்சமாக வந்து வாட்டர் வந்து ப்ரஷ் பண்ணியிருக்கேன். அது எதுக்குன்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் தவாவில் வைக்கும்போது டேரெக்டாக வந்துட்டு வாட்டர் சைட் தான் நீங்கள் கீழே வைக்கணும். உங்களுக்கு அப்போ தான் ஸ்டிக்கியாக ஒட்டும். அண்ட் தவாவில் வந்து பட்டர் இல்லை ஆயில் எதுவுமே நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. பிளெயின் தவா தான் இருக்கணும். கண்டிப்பாக வந்து அயன் தவாவாக இருக்கணும். நான்ஸ்டிக் தவாவில் பண்ண வேண்டாம். ஸோ கொஞ்சமாக பபிள்ஸ் மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக வந்துட்டு ஃப்ளிப் பண்ணிடலாம் அந்த மாதிரி. ஸோ நம்ம டேரெக்டாகவே வந்து ஃபயரில் காமிக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஸோ மீடியம் டு லோ ஃப்ளேம்க்கு நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி காமிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மாறும் ஈவனாக. ஸோ எந்த பக்கம்லாம் குக் ஆகலை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த பக்கம்லாம் நீங்கள் கொஞ்சம் நேரம் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே கலர் மாறி லைக் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரும். ஸோ நீங்கள் அந்த வாட்டர் நல்லா அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கீழே விழாமல் நல்லா அது க்ரிப்பாக பிடிச்சிருக்கும் தவாவில். ஸோ அதுக்காக தான் நான் வாட்டர் அப்ளை பண்ண சொன்னது. சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து கொஞ்சமாக நான் வந்துட்டு இந்த கார்லிக் பட்டர் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ப்ளஃபி அண்ட் சாஃப்டாக இன்னும் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு திக்காக வந்து மாவு ரோல் பண்ணிக்கோங்க. அண்ட் இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா கார்லிக் வந்துட்டு கொஞ்சமாக மேலே வந்து தூவி இருக்கேன். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக கொரியண்டர் லீவ்ஸ், அப்புறம் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரோலிங் பின் வச்சு நீங்கள் அகைன் ரோல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் வந்து அது கீழே வந்து உதிராமல் மாவில் நல்லா ஒட்டிகிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் கீழே வந்துட்டு வாட்டர் பகுதி வைக்கணும். கொஞ்சம் மேலே வந்து கை வச்சு நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் நல்லா ஸ்டிக்கி அது ஒட்டிக்கும், கீழே வந்து விழாமல் இருக்கும். அதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ். பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தவாவோடு அப்படியே வந்து ஃப்ளிப் பண்ண போகிறோம்.
ரொம்ப ஈஸிங்க இந்த ரெசிபி அண்ட் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிடணுன்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி இது வந்து வீட்லேயே வந்து சிம்பிளாக ரெடி பண்ணலாம். அண்ட் மீடியம் டு லோ ஃப்ளேம் நீங்கள் வச்சுட்டு காமிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்துட்டு பட்டர் வந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக ஹாட்டாக இருக்கும்போது சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இந்த ரெசிபிக்கு வந்துட்டு பட்டர் நான் லைக் பட்டர் சிக்கன் எப்படியோ அதே மாதிரி வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த ரெசிபி நான் வந்துட்டு கீழே வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளுடைய ஹாட் பட்டர் சிக்கன் வந்து சர்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த பட்டர் சிக்கனுமே வந்து உங்களுக்கு நான், ரொட்டி அண்ட் சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே நான் வந்து கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ட்ரிசில் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் ஸ்டே சேஃப், பி ஹாப்பி. தேங்க்யூ ஸோ மச்.